அனைவருக்கும் வணக்கங்க. இதுதாங்க நம்ம வண்ணாங்குளம். இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரங்க இது. சமீப நாட்களா இந்த குளத்துல நல்ல சுத்தமான தண்ணீர் கிடக்குங்க. அதனால நம்ம மாடுகள் தாகம் தீர்க்க தேவையான தண்ணீர் இங்கேருந்து மாடுகளால எடுத்துக்க முடியுது. இந்த குளத்துல இப்போ வெள்ளை தாமரைப்பூ அழகா பூத்து இருக்குதுங்க. அது இந்த இடத்துக்கு இன்னும் அதிக அழகையும் சாந்தத்தையும் கொடுக்குதுங்க. நாம அனைவரும் இயற்கையோடு சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை தான் உண்மையான சந்தோஷங்க. இந்த குளமும், இந்த மாடுகளுக்கு தேவையான தண்ணீரும், இந்த வெள்ளை தாமரை பூவும் நம்ம வாழ்க்கையோட ஒரு அழகான பகுதிங்க. வாழ்க்கையில முதல் தடவையா வெள்ளை தாமரை பூவை நான் கையில எடுத்து பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த இயற்கை அழகை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை சுண்டி விடுங்க. தேங்க்யூ.